மரியாளிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்த்தது ஒரே வார்த்தை தான், உம் சித்தத்துக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். ஐ சப்மிட் டு யுவர் வில். அவ்வளோதான். மற்ற இந்த பேசுறது, அப்புறம் அவங்க கருத்தரித்தது, இதெல்லாம் யார் தான் பண்ணுறா? ஆண்டவர் தான் செய்கிறார். அநேக முறை நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம்? கர்த்தருக்கு ஆலோசனை சொல்கிறோம். ஆண்டவரை இப்போ வேணாம், வெயிட் பண்ணுங்கள், சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் சூழ்நிலைலாம் மாறட்டும், அப்போ நான் சொல்கிறேன், அப்போ நீங்கள் இதை பண்ணுங்கன்னு ஆண்டவருக்கே என்ன பண்ணுறது? இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறது. அதெல்லாம் ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கல. அவர் கேட்டது என்ன? அவரோட சித்தத்திற்கு அர்ப்பணிக்கிறது தான். மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார். உன் வாழ்க்கையில் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தை, உன் சித்தத்திற்கு அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது உனக்காய் பரலோகம் வேலை செய்யும். ஆமென்.